எல்ஜியில் புதுசாக வந்திருக்க இந்த 55 இன்ச்சோட அன்பாக்சிங் நம்ம பார்க்கலாம். அதுக்கு மேலே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டிவியை பொறுத்த வரைக்கும் ஆல்ஃபா 5 7th ஜென்ரேஷன் ஏஐ ப்ராசஸர் 4K டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க. 20 வாட் சவுண்ட் அவுட்புட் ஏஐ சவுண்ட் ப்ரோ டெக்னாலஜி கொடுத்துருக்கனால உங்களுக்கு வந்து விர்ச்சுவல் சவுண்ட் எஃபெக்ட்டை கிரியேட் பண்ணி கொடுக்கும். அதனால் உங்களுக்கு வந்து சவுண்ட் குவாலிட்டி ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இதில் ஒரு 3 HDMI போர்ட் 2 USB போர்ட் அதில் 1 EARC சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. எல்ஜியோட ஓன் OS-ஆன WebOS 24 யூஸ் பண்ணுறாங்க. இல்லை 1200+ அப்ளிகேஷன் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். ஸ்க்ரீன் மிரரிங் 2-way ப்ளூடூத் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அட் டைம்ல 2 ப்ளூடூத் டிவைஸை கனெக்ட் பண்ண முடியும். மேஜிக் மோஷன் ரிமோட் கொடுத்துருக்காங்க. இந்த டிவியோட காஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா 52,990 ரூபா வரும். இதோட பிரைஸ் லிங்க் நான் வந்து கமெண்ட்ல பின் பண்றேன், செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க.